தொழுகையில் வந்து இது எல்லாத்துக்கும் ஏற்படக்கூடியதாங்க. நம்ம முடிஞ்ச வரைக்கும் சிந்தனையை கண்ட்ரோல் பண்ணி தொழுகையில் கான்சென்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம். தொழுகையில் மட்டுமல்ல, துவாவில் கூட கான்சென்ட்ரேஷன். நம்ம துவா கேட்கும் கூட சும்மா எங்கேயே பறக்க துவா கூடாது. மனம் ஓர்மை, ரப்பிட்ட பேசுகிறேன் அப்படின்னு நினச்சி பேசணும். கான்சென்ட்ரேஷன் வரதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னால், நம்ம தொழுகையில் எது ஓதுறோமோ, அல்ஹம்து சூரா ஓதுறோம், அலம்தர கைஃபா ஓதுறோம், அல்லாஹ் அக்பர்னு சொல்கிறோம், சுபான் ரபில் ஆலான்னு சொல்கிறோம், இதனுடைய அர்த்தங்களை விளங்கி ஓதுங்க, இன்ஷா அல்லாஹ் கான்சென்ட்ரேஷன் வந்துடும். அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன் அர்ரஹ்மான் ரஹீம் ஓதுறத விட அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன் உலகத்தான் ரச்சகன் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், அந்த ஓதும் போது அந்த அர்த்தம் ஞாபகத்துக்கு வரணும். அந்த மாதிரி எல்லா திக்ருகளுக்கு, தக்பீருக்கு, எல்லாத்துக்குமே நீங்கள் அர்த்தம் விளங்கிட்டீங்கன்னா ஓரளவு சிந்தனையை கண்ட்ரோல் பண்ண முடியும் இன்ஷா அல்லாஹ். ஸோ அதனால் சிந்தனையை கண்ட்ரோல் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம் தொழுகையில். அதை கான்சென்ட்ரேஷன் பண்ண தான் செய்யணும். அதையும் மீறி கண்ட என்ன வருதுன்னு சொன்னால் அல்லாஹ்ட்ட துவா கேட்கணும். தொழுது முடிச்ச பிறகு அல்லாஹ்ட்ட கேட்கணும், அல்லாஹ் தொழுகையில் மன ஒருமை கூட அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ்ட்ட கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் வந்துடும் இன்ஷா அல்லாஹ்.